ஓகே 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 வெரி ஃபன்னி வெரி ஃபன்னி அப்ப எന്റെ மூணாவது வெரி ஃபன்னி. இங்க நீ என்ன பார்த்து சிரிக்கிற, அங்க உங்க அப்பா என்ன காமெடி நாக்குறாரு. அப்பாவும் பொண்ணு நல்ல காம்பினேஷன். உங்க ரெண்டு பேரோட அடாவடி உங்க அம்மா எப்படிதான் தாங்குனாங்க? அவங்க சொல்றதா அது கேப்பியா இல்ல அங்கேயும் என்ன சிரிப்பியா? எனக்கு அம்மா இல்ல. She died. I'm sorry. நான் தெரியாம பேசிட்டேன். I'm really very sorry.